வெல்கம் டு SS25 கிச்சன். இன்னைக்கு சமையலில் கோழி குழம்பு நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மசாலா அரைச்சி இந்த குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு 1 டீஸ்பூன், பட்டை லவங்கு ஏலக்காய் 4 நம்பர், ஜீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், 2 துண்டு தேங்காய், துருவிய தேங்காய் 2 துண்டு, வர கொத்தமல்லி இல்லாதனால நான் வந்து பவுடர் எடுத்துக்கிறேன். வாங்க அதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பைசஸை வந்து நான் ரோஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ தேங்காயை சேர்த்துக்கிறோம். இது வந்து இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் 1.5 ஸ்பூன் தனியாக பவுடர் சேர்க்குறேன். மசாலா வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துட போகிறோம். மசாலா நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய போகிறோம். ஆயில் ஆட் பண்ணுறேன். 2 டீஸ்பூன் ஆயில், ஒரு மீடியம் சைஸ் ஆல் போட்டு நான் சாட்டே பண்ணுறேன். சீக்கிரமாக அது ப்ரௌன் ஆகும். ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 1 ஸ்பூன், சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன், கொஞ்சமாக மல்லித்தூள் இது சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டொமேட்டோ ஆட் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து 3 தக்காளி எடுத்துருக்கேன். இப்போ டொமேட்டோ நல்லா குக் ஆகிட்டு வந்திருக்கு. அது கூட நம்ம இந்த மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம சேர்க்கணும். இந்த பச்சை ஸ்மெல்லை கொஞ்சம் குக் பண்ண வச்சுட்டு நேராக நம்ம சிக்கனை சேர்த்துக்கிறோம். இது கூட நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஏன்னா சிக்கன்ல இருந்து தண்ணி அது வந்து வர ஆரம்பிக்கும். நான் நல்லா கொதி விட்டுச்சுன்னா. ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து ஒரு 20 to 30 மினிட்ஸ் நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ண வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதி வந்திருக்கு. அருமையான ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ நான் வந்து கறி லீஃப் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது கூட நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மணமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த டைம் எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்புவீங்க. உங்களுக்கு ஏதாவது புது ரெசிபி தேவைனாக்கா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த ரெசிபி நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் செய்கிறேன். மீண்டும் உங்களை இப்போ ஒரு புதிய ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.